சேனல் சுவைப்போம் சாப்பிடுவோம். இன்னைக்கு காலைல நாங்க மீன் வாங்க போனோம் மார்க்கெட்டுக்கு. அங்க இந்த சிவப்பு வாய் மீன் தான் இருந்துச்சு. அப்புறம் இங்க நம்ம மசாலாலாம் வச்சிருக்கோம். பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இன்னைக்கு நம்ம ஒரு வறுவல் தான் செய்ய போறோம். முதல்ல இந்த மசாலாவெல்லாம் நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சாச்சு. இதை நம்ம இப்போ மீன் மேலே அப்ளை பண்ண போகிறோம். இதுக்குள்ளலாம் அப்ளை பண்ணணும். அப்பதான் மீன் நல்லா சாப்பிட டேஸ்டியா இருக்கும். எம்மியா. சிகப்பு வாய் மீன். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. இப்போ ஃபுல்லாக கோட் பண்ணியாச்சு. இதை ஊற வைக்கணுமா? ஆமாம், ஊற வைக்கணும். எவ்வளோ நேரம்? ஒரு 10 minutes ஊற வச்சா போதும். அது நல்லா அதில் ஊறிடும். 10 minutes கழிச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு வேணும்னா நீங்கள் 1/2 hour கூட ஊற வச்சுக்கலாம். அது அப்போ இன்னும் நல்லா இருக்கும். எங்களுக்கு இப்போ டைம் இல்லை, அதனால் நாங்கள் முடிச்சுக்கிறோம். இப்போ இந்த மீன் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம பேனில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். ஆனால் பேனில் ஃப்ரை பண்ணுறது பெட்டர், டேஸ்டியாக இருக்கும். மீதி இருக்க மசாலாவை அதில் கோட் பண்ணுறோம். இப்போ மீன் ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் வேகுது. இப்போ நம்ம மீனை ஃப்ரை பண்ணிட்டோம். நம்ம மீனை கீழே இறக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டோம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம மீனை டேஸ்ட் பண்ணியாச்சு. மீன் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.